சிறுநீரக பிரச்சனைகளிலிருந்து அந்த stones in the kidneys are being healed. உங்களுடைய சிறுநீரகங்களிலிருந்தும் நோயை ஆண்டவர் நீக்கி இருக்கிறார். God is touching somebody's kidneys right now and healing them. சிறுநீரகத்திலே கற்களோடு இருந்தவர்களை சுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஆண்டவர். Somebody's lungs are being healed. சிலருடைய நுரையீரல் பிரச்சனை இப்போது நீங்கி போய் கொண்டிருக்கிறது. Acidity is being healed. வயிற்றுப்புறமல் நோய் நீங்கி கொண்டிருக்கிறது. Ulcers in the stomach and intestine is being healed. வயிற்றிலும் குடலிலும் புண்கள் இருந்தவர்களுக்கு சுகம் கொடுக்கிறார் ஆண்டவர். Many people are being healed of diabetes now. நிறைய பேர்களுக்கு சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். Skin infection is being healed. தோல் வியாதிகளிலிருந்து ஆண்டவர் சுகம் தருகிறார். Childless couples are being blessed in the name of Jesus. குழந்தையற்றவர்களுக்கு இயேசுவின் திருநாமத்திலே குழந்தை பேரை ஆண்டவர் வழங்கிக் கொண்டிருக்கிறார். Thank you Jesus. நன்றி இயேசுவே. Keep thanking Jesus. நன்றி ஆண்டவரே. நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். நன்றி சொல்லுவோம். Thank you Jesus. நன்றி இயேசுவே. Thank you Jesus. நன்றி இயேசுவே. Thank you Jesus. நன்றி இயேசுவே. Keep thanking him as you talk நன்றி. to him. நன்றி ஆண்டவரே. Please keep talking to him. Close your eyes. இயேசுவிடம் பேசிக்கொண்டே இருங்கள். தொடர்ந்து நன்றி சொல்லி அவரோடு உரையாடி கொண்டிருங்கள். Talk to him. மெல்லிய குரலிலே Your hand is healed, my brother. உணர்ந்து Your hand is healed. கொண்டிருக்கிறார். Thank உங்களுடைய you கைகள் ஒருவருக்கு அங்கே சுகம். Thank you Jesus. Oh thank you Jesus. Thank you Abba Father. Thank you Holy Spirit. நன்றி அப்பா. நன்றி Thank you Mama Mary. All you மரியே angels. உமக்கு நன்றி. Thank you Jesus. நன்றி Hallelujah. இயேசுவே. ஹalleluya. ஹalleluya. நன்றி. நன்றி சொல்லிக் கொண்டிருங்கள். All those who have experienced this healing, please stand up. தங்களுக்கு ஏதாவது ஒரு கேட்ட சுகம் கிடைத்தது என்று நம்புகிறவர்கள் எழுந்து நில்லுங்கள். இதை அனுபவித்தவர்கள் எழுந்து நில்லுங்கள். Please stand up. எழுந்து நில்லுங்கள். பலருக்கு சுகத்தை ஆண்டவர் There are still more. Come on, please stand up. நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறார். There are many who got healed. நிறைய பேருக்கு ஆண்டவர் சுகத்தை Check it out and stand up. உங்களுக்கு சந்தேகத்தை எல்லாம் உதறிவிட்டு எழுந்து நில்லுங்கள். That's all. அவ்வளவு பேர் தானா? Come on, stand up. எழுந்து நில்லுங்கள். You got your healing, stand up. உங்களுக்கு சுகம் கிடைத்தது என்று நீங்கள் நினைத்தால் நம்பினால் எந்திரிச்சு நில்லுங்க. Check it out and stand up. இப்ப எந்திரிச்சு அதை சோதித்து பாருங்கள். மூட்டு வலி மற்ற எல்லா வலிகளையும் What are you healed of? You got healed of your leg pain. You got healed of back pain and spondylosis. God bless you. Yeah brother, what have you healed of? யாரோ மனசுக்குள்ள யாரோ மூணு தடவை என்னை நம்புறவர்கள் நான் ஒரு நாளும் கைவிட என்னை நான் ஒரு நாளும் கைவிட என்னை நம்புற ஒரு நாள் மூணு தடவை யாரோ என் உள்ளத்துல இருந்து யாரோ சொல்ல ஆப்ரேஷனுக்கு தேவையில்லை சொல்றது கூட அளவுக்கு நீ யாரோ மனசு யாரோ சொல்லியிருக்கேன். இயேசுக்கு நன்றி. Somebody was speaking in her mind that she had some problem. She had some problem in the breast. Those who love Jesus, he will not forsake you. Somebody told in her ears that she doesn't need operation and everything has been healed. Praise the Lord. எனக்கு வரும்போது தலையில் ஒரே பாரமாக இருந்தது. பின்பு கண் வலது கண்ணுல கண் நரம்பு டேமேஜ் ஆயிட்டுன்னு செக்அப் பண்ணல சொல்லிட்டாங்க. நான் அழுது நேற்றிலிருந்தே அழத்தான் செய்தேன். ஆனா இப்ப வந்து போற ஆண்டவர் என் தலைக்கு மேல 2 கையும் வச்சு என்னை ஆசீர்வதித்ததுனால எனக்கு தலை பாரம் போயிட்டு கண்ணுக்கு பார்வையும் கிடைச்சிட்டு. She could see now. கைகளை தட்டி அவருடைய பார்வை கிடைத்ததுக்காக நன்றி சொல்லி கரங்களை தட்டுவோம். பின்னால இருக்கிற கொடுங்க. இயேசுவுக்கே நன்றி. எனக்கு Thank you Jesus. கீழ் நாடில அந்த கடவா பல்லு பயங்கரமான வலி. இதுக்கு முன்னால இப்படிப்பட்ட வலி 2-3 தடவை வந்திருக்கு. அப்படி வந்து 2 பல்ல புடுங்கி எடுத்துட்டேன். அந்த பல்லு வலி வேண்டாம், அந்த பல்லு வேண்டாம்னு புடுங்கி எடுத்துட்டேன். இன்னைக்கு உள்ள ஜெபத்தில் ஆண்டவரே எல்லாரும் நோய் உள்ளவங்கெல்லாம் கையை வைத்துங்கன்னு சொன்னாங்க. எனக்கு இது நோய் மாதிரி தெரியல. இதெல்லாம் நோயா பல்லு வலி அப்படின்னு கம்பெனி கையை வைத்தாம சும்மா தான் இருந்தேன். ஆனால் ஜெபம் செய்யும்போது எல்லாரும் வேண்டாங்கன்னு சொல்லி நானும் ஆண்டவர் இந்த பல்லு வலியை மாற்றி தரேன்னு ஜெபம் செய்தேன். ஜெபம் செய்துக்கிட்டு திரும்ப இருக்க எனக்கு சந்தேகம். இந்த வலி இல்லாம செக் பண்ணி பார்த்தேன். சுத்தமா வலியே இல்லை. திரும்ப 2வது
நீங்க சொன்ன பிறகு ரெண்டாவது ஒருக்கா செக் பண்ணி பார்த்தேன். அதுக்காக நல்ல நீட் ஆயிடுச்சு. அதான் பல்ல புடுங்கக்கூடிய வேலை எனக்கு ஆண்டவர் மாத்தி தந்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு தோஸ்திரம். நான் கடந்த 10 நாளாக எனக்கு இடது காலில் உள்ளங்காலில் ஒரே வலி. பக்கத்தில் உள்ள சகோதரி சொன்னாங்க இப்படி ஒரு ப்ரேயர் இருக்குது, நீங்கள் அதுக்கு வாருங்க, வந்த பிறகு டாக்டர்கிட்ட காட்டுங்க நீ. ஆனாலும் எனக்கு கால் வலி தாங்க முடியாமல் டாக்டர்கிட்ட காட்டினேன். டாக்டரும் செவ்வாய்க்கிழமை காலை கீறி விட்டாங்க. ஆனாலும் எனக்கு நடக்க முடியாது. எப்படியாவது ப்ரேயருக்கு பேர்னா நீ கஷ்டப்பட்டு கிந்தி வந்து சேர்ந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு நல்ல காலுக்கு ஒரு உறுதி கிடைச்சிருக்கு. கால் வலியாக எல்லாம் மாறி கால் கட்டோடு தான் நிற்கும். ஆனால் நல்ல திருப்தியாக நிற்கும். கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. நான் ஒரு 10 வருஷமாக இழுப்பு நோய், எனக்கு நுரையீரல் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தது. ஸ்கேன் எடுத்து பார்த்த பிறகு இப்போது இந்த ஜெபத்திலே நான் ஈடுபட்டிருக்கும் போது என்னுடைய நுரையீரல் பாதிப்பெல்லாம் என்னை விட்டு விடுதலை அடைந்து எனக்கு நல்ல சரீர சுகம் குணம் கிட்டி இருக்கிறதாக எனக்கு நான் பெருமையோடு நன்றுகிறேன். அதுக்கு கடவுளுக்காக நான் நன்றி செலுத்தி சுகமா எல்லாம் கேட்டீங்களா? இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. எனது வலது கரம் ஒரு மாதமாக நீர் போட்டு அந்த கை ஒரு ஃபங்க்ஷன் இல்லாமல் இருந்தது. ஒரு கப்பு தண்ணி கூட தூக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். 2-3 டாக்டர்களை பார்த்தோம். அவர்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். முதுகில் குற்றம் இருப்பதாக சொன்னார்கள். இன்னொரு டாக்டர் போனப்போ வலது கையில் இன்னும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னார்கள். நான் மிகுந்த பாரத்தோடு இயேசுவிடம் மன்றாடினேன். இப்போது எனக்கு எல்லாம் நல்ல சுகம் கிடைத்து விடுதலையானேன். இயேசுவுக்கே நன்றி. நன்றி இயேசுவே. Thank you Jesus. சேசுக்கே புகழ், சேசுக்கே நன்றி. எனது வலது கை லைட் போடும்போது ஸ்டாக் அடிச்சிட்டு இந்த கை எனக்கு தூக்கவே முடியாது. ஒரு பெண்ணு கூட எழுத முடியாது. எனக்கு இந்த ஜெபத்துக்கு வந்த முறைக்கு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், கடவுளே என்ன இந்த கை நல்லா சுகம் கிடைக்கணும். என்ன தேவன் எனக்கு கை நல்லா சுகம் தந்தார். கடவுளுக்கு நன்றி. என்ன நல்ல கடவுளுக்கு இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. எனது காலில் முட்டு ஒரே வலியா இருந்து இங்க வந்ததுலேருந்து ஒரு வலியும் இல்லை. பிறகு சுகர் வந்து எனக்கு எப்பவும் ஏறிக்கிட்டு எப்பவும் பசி வந்துகிட்டே இருக்கும், கிடுகிடுன்னு வரும். இங்க வந்ததுலேருந்து பசியும் இல்லை, கிடுகிடுப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன அறியாமலே ஒரு ஏதோ ஒரு அது என்ன சொல்லன்னு தெரியல, அது வெளியில போன மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த சீ எரியும் போது இருக்கும்ல, அது மாதிரி ஏதோ உள்ளுக்கு இருந்து அப்படி ஸ்பாங்கிள்ஸ் போன மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஃபைப்ராய்டு வந்து ஒரு 10 இயர்ஸாக இருந்தது எனக்கு. அவர் வந்து குணப்படுத்துவார்ன்ட்டு ஒரே நம்பிக்கையோட இத்தனை வருஷமா நான் காத்திருந்தேன். அது இன்னைக்கு நிறைவேற்று. கடவுள் நன்றி. இயேசுக்கே புகழ். எனக்கு வரும்போது கால் வலியும் இருந்தது, கழுத்து வலியும் இருந்தது. குறிப்பிட்ட நேரம் ஆகாரம் சாப்பிடாத நேரத்தில் கிடுகிடுப்பு வரும். ஆனால் இன்றைக்கு எனக்கு கழுத்து வலியும் தீர்ந்தது, கால் வலியும் இல்லை, படபடப்பு ஒன்றும் இல்லை, நல்ல சுகமாக இருக்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. இயேசுக்கே புகழ். எனக்கு கொஞ்ச நாளாகவே இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் இருந்தது. இந்த வலது தொடை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி உள்ளுக்கு காந்தல் அப்படி பிச்சு பிச்சு இழுத்த போல இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இப்போ இங்கே வந்ததுலேருந்து அந்த வலி கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் உட்காரவே முடியாது. இந்த சேரில் இவ்வளோ நேரம் உட்கார முடியாது. இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்துருக்கேன். கடவுளுக்கு நன்றி. இயேசுக்கே புகழ். இயேசுக்கே புகழ். எனக்கு ஒரு 2 வருஷமாக முதுகு வலி, மூட்டு வலி, கால் பெயின், வலது கால் நல்ல பெயினாக இருக்கும், ஷோல்டர் பெயின் லெஃப்ட்டு. இப்போ எனக்கு ப்ரேயருக்கு வந்த அப்புறமா வரும்போது நல்ல வலியாக தான் இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் கூட என்னால் உட்கார முடியாது. இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்துருக்குறேன். எனக்கு இப்போ நல்ல சுகமாயிடுச்சு. இறைவனுக்கு நன்றி. இயேசுவுக்கு நன்றி. எனக்கு வந்து ஒன் சைட்லேருந்து ஒரு பெயின் இருந்துட்டு இருந்து, இது சம்பந்தமாக 2 பல்லையும் எடுத்துட்டேன். திருப்பி வந்து பெயின் ஆன் தி லெஃப்ட் சைடு. டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணும்போது நியூராலஜி ப்ராப்ளம்னு சொன்னாங்க. மெடிசன் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து ப்ரேயரில் வந்து நான் அதை முழுமையாக எனக்கு பெயின் ரிலீஸ் ஆனதாக உணர்றேன்.
I feel I am totally released during the இயேசுவுக்கே prayer. நன்றி. Thank you, Jesus. Thank you, Jesus. இந்த இடது பக்கம் ஒரு பக்கமாட்டு நல்ல வலியா இருந்தது. இப்போ இங்க வந்த பிறகு நல்ல சுகம் கிடைச்சிச்சு. எங்க வலியா இருந்தது? இடது பக்கம். இடது பக்கம். On the left side she had pain and it is healed. சேசுவே புகழ். எனக்கு வலது கை ரொம்ப வலி. Right hand was terribly paining. ஜாமானம் கையில எடுக்க முடியாது. நான் வரும்போது கையை அசைச்சு பார்த்துட்டே இருந்தேன். ஜெபம் நடக்கும் போதும் கையை அசைச்சு பார்த்துட்டே இருந்தேன். I was experimenting. நல்லா சுகம் கிடைச்சது. I am able to move hand. எனக்கு இந்த தலையில ஒரு வலி. அது முன்னால The back of the அடிபட்டதுதான் head. ரொம்ப வலியா இருக்கும். There was a terrible pain ஸ்கேன் in எல்லாம் my எடுத்து head. மாத்திரை எல்லாம் வாங்கி They சாப்பிட்டுட்டே took a இருப்பேன். scan and மறைச்சிட்டே I was சாப்பிட given மாட்டேன். drugs. ஏன்னா அது குறையவே செய்யாது. சன்னி குத்து மாதிரி குத்தும். There was அதனால no அடிக்கடி change. போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவேன். அந்த வலி தாங்க முடியாம. ஏன்னா பெசர்த்த உடனே அந்த தலை ரொம்ப வலியாட்டு வந்துடும். நான் உடனே போய் மொட்டை அடிச்சிருவேன். அப்படி 2-3 தடவை மொட்டை அடிச்சிருக்கேன். அந்த வலி குறையவே இல்லை. ஆனா இப்பவும் கொஞ்சம் அப்படியே அந்த வலி இருந்துகிட்டே தான் இருந்து எனக்கு மேல ஒரு அக்கினி கிருபை அப்படியே அதாவது ஐஸ் மாதிரி மேலே இருந்தே உருகி அப்படியே குறுக்கொழியே போனது மாதிரி இருந்து எனக்கு நல்ல வலி குறைஞ்ச மாதிரி இருக்கு. நல்லா குறைஞ்சிருக்கு. உலகத்தை ரசித்த இயேசுவே பிதாவே இயேசுவே தேவ மாதாவே உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. எனக்கு செய்த இந்த வலியை இந்த அக்கினி கிருபை அந்த பரிசுத்தமான ஒரு கிருபை எனக்கு கிடைச்சதுக்காக நன்றி. திருப்பி என் பேரே ஒரு பையன் ரொம்ப சின்னதுல இருந்தே நடக்க முடியாம 5 வயசுல நடக்க முடியாம அப்படி ரொம்ப மெலிசாட்டு அப்படி இருந்தேன். நான் தான் நல்லா கஷ்டப்பட்டு எடுத்து வளர்த்து இது பண்ணேன். ஆனால் கொஞ்சம் திக்கு இப்போ மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் திக்கு வாயா இருக்கு. அது பேசுறதுக்காக கடவுள் கிருபை செய்யணும். அது கொடி நன்றி. இயேசுவுக்கே புகழ். பாஸ்ட் 6 மந்த்ஸாக எனக்கு சிவியர் கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ளஸ் கேல் பிளாடர் ஸ்டோன் இருக்கு. அதனால இப்போ பாஸ்ட் 2 வீக்ஸ் சிவியர் பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் நவ் நான் கடவுள் என்னை தொட்டு ஆசீர்வதிச்சாருங்கிறத நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஜீசஸ். இயேசுவே உமக்கு நன்றி. நேற்று வரைக்கும் நான் எழும்பி நடக்க முடியாமல் ரொம்ப வீக்காக இருந்தது. ரொம்ப டயர்டாக இருந்தது. சுகருக்கு மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பிறகு நாளைக்கு எனக்கு இந்த செஸ்ட் பெயினுக்கு எனக்கு ரொம்ப இதாக இருந்ததுனால நாளைக்கு டாக்டர் கூப்பிட்டுருக்காரு. ஆனால் இப்போ வந்த பிறகு எனக்கு ரொம்ப ஆசுவாசமாக இருக்கிறது. உடல்நிலை நல்லபடியாக இருக்கிறது. இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு புகழ். எனக்கு திருமணமாகி 17 ஆண்டுகள் ஆகிறது. எனக்கு குழந்தை இல்லை. நான் ஆங்கில மருத்துவத்தில் மருத்துவம் எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு மருத்துவம் கடைசி இறுதி எல்லை வரைக்கும் வரை மருத்துவம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த பிரேயருக்கு நான் வந்த பிறகு கடவுளின் ஆவி என்மேல் தொடப்பட்டு எனக்கு குழந்தை கிடைக்கும் என நான் நம்புகிறேன். இயேசுவுக்கு புகழ். எனக்கு ஒரே வயிற்று வலியாக இருந்து நேற்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனேன். என்னை கண்டுபிடிக்கவில்லை எந்த நோயை. திருப்பி வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையோடு நான் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே எனக்கு இந்த வியாதியை குறைச்சி தரோன்னே நான் கேட்டேன். எனக்கு இங்கே வந்த பிறகு பூர்ண சுகமாக குணம் அடைந்தேன். இயேசுவுக்கே புகழ். நான் ஒரு 22ஆம் தேதி கரெக்டாக இன்னைக்கு 2.5 மாதம் ஆயிட்டு இந்த விரல் துண்டிக்கப்பட்டு இந்த விரல் துண்டிக்கப்பட்டு ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஏகദേശம் 1,15,000 ரூபாய்கிட்ட செலவழிஞ்சு. இதுக்கு உள்ளால ஒரு 2 கம்பி போட்டிருந்தாங்க. அந்த கம்பியை உருவுற உடனே எனக்கு உடம்புல இதெல்லாம் நீர் போட்டு தான் இருந்தது. இன்னைக்கு வரும்போது என்னால் யாரும் வர முடியலை படியிலெல்லாம். ஆனால் இப்படி மடக்க முடியாது. ஆனால் இப்போ நான் எழும்பவே இல்லை. என்னால் டெஸ்ட் பண்ணுவோம்னு டெஸ்ட் பண்ணால் ஈஸியாக காலு மடங்கிட்டு. 1994 இருந்து இந்த சோரியாசஸ் நோய் இருந்து இந்த கம்பி எடுத்த உடனே இந்த விரலுக்கு உள்ளால பழுப்பு உண்டாகக்கூடாதுன்னு எனக்கு மெடிசன் போட்டாங்க. அந்த மெடிசன் என்னன்னா ரியாக்ஷன் ஆகி கொஞ்சம் கூடுதலாக வந்துட்டு. ஆனால் இப்போ எனக்கு காலில் உள்ள இந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த துணி இந்த நீரை குறைக்கிறதுக்காகவும் வலியை குறைக்கிறதுக்காகவும் போட்டிருந்தேன். ஆனால் நல்லா இப்போ மடக்கிறதுக்குள்ள சான்ஸ் கிடச்சிருக்கு. ஆண்டவரே இனி இதை நீங்கள் கண்டினியூ பண்ணணும்.
என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இனி இயேசுநாதருக்கு நன்றி சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கு வந்து நாளைக்கு வரணும். இயேசுவே மூர்த்தி நன்றி. This man was born deaf. இந்த நபர் பிறவியிலேயே செவிடாக காது கேளாதவராக பிறந்தவர். He has never heard a voice before in his life. அவருடைய வாழ்க்கையிலே பேசுவது குரல் என்றாலே என்னன்னு தெரியாம கேட்க முடியாம இருந்தாரு. When I was sharing the word with the cloister nuns, அங்க இருந்த இந்த ஆராதனை மட சகோதரிகளோடு பேசிக் கொண்டிருந்த போது, that day he happened to be in the convent. அந்த நாள்ல அவரே அந்த மடத்துல வந்து இருக்க வேண்டி இருந்தது. The mother told me that this man is a tailor and he has never heard a sound with his ears. அந்த மதர் என்கிட்ட சொன்னாங்க, இவர் பிறவியிலேயே செவிடராக இருக்கிறவர் என்று. He had been 100% deaf. முழுவதுமாக கேட்க சக்தியற்றவராக இருந்தார். And when we prayed, his ears opened so much that even a small, the tiniest of the tiniest sound, he can hear absolutely clearly. அவருக்காக ஜெபித்த பிறகு ஒரு சிறு சத்தமாக இருந்தா கூட தெளிவாக கேட்கிற சக்தியை அவர் பெற்றுக்கொண்டார். How old are you now? எவ்வளவு வயசு உங்களுக்கு? Now we are believing that his tongue also be released. Now what he is talking, he has started talking only after that. அதுக்கு காது கேட்காதவங்களால பேசவும் முடியாது. இப்ப அவர் பேச கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு மைக் பிடிச்சு பேசுறாரு. So that is why he and I are good friends. நண்பர்களாகி விட்டோம். Now he is speaking his name. Did you hear his name? Tell your name. The tongue is not yet very clear, but he is learning. Just like a small child has to learn the words, he is learning. Praise God. Can we give the Lord a big hand? கைகளை தட்டி ஆண்டவரை போற்றுவோம். Something happened on her. The power of God came on her. எனக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் ஒரு 6 மந்த்ஸாகவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஐ ஹேட் சிவியர் பெயின். ஃப்ரோசன் ஷோல்டர். எங்கேயாவது பட்டுட்டா கூட உயிர் போன மாதிரி இருக்கும். Even if it touches somewhere, I excruciating pain. நம்பிக்கையோட வந்தேன். I came with hope. The Lord will heal me. அப்படின்னு I had faith, and with that faith I came here, and the Lord had touched me. And another important thing, I was suffering from the bronchiectasis, a disease which couldn't be healed by any doctor nor by any medicine. But today, when brother announced, the Lord is touching the lungs 100%. I took it. It is for praise the Lord. By the grace of God. So praise the Lord. Thank you, Jesus. Thank you, Mother Mary. இவங்க பல ஆண்டுகளாக நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அந்த கை வலியும் எங்கேயாவது பட்டா கூட ரொம்ப தாங்க முடியாத வலியோடு இருந்தாங்க. இன்று ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு வந்தேன். இந்த ஜெப வேளையிலே ஆண்டவர் என்னை குணப்படுத்தினார். ஆண்டவருக்கு நன்றி. Praise the Lord. Just 1 minute, okay? You know, when this baby fell down, okay, she got knocked off. And I was wondering, Lord, this sister can't take a weight. But now when I'm touching her, I can feel that, look at this precious mama. Her body is so weak, and yet she wants to serve the Lord. And God has seen her heart, and I pray that God increase another 15 kg in her body quickly, so that her health is restored. Lord, nothing less than 20 kgs, not 15, 20 more. ஆண்டவரே அவங்களுக்கு உடல் எடையை கூட்டி கொடுப்பார். அதற்காக நான் ஜெபித்தேன். இவங்களுடைய விசுவாசம் அவர்களை குணப்படுத்தி இருக்கிறதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லுவோம். Hallelujah.
Praise the Lord. நான் ஒரு கேன்சர் பேஷண்ட். எனக்கு கொஞ்ச நாளாகவே இந்த கால் ஒன்றுமே அசைக்க முடியாத அளவுக்கு பயங்கர பெயின். கொஞ்ச நேரம் கூட என்னால் நிற்க முடியாது. இன்னைக்கு ரொம்ப நேரமாக நான் நிற்கிறேன். எனக்கு வலியே இல்லை. Praise the Lord. Thank you, Jesus. Hallelujah. Lord be on my lips and inspire my words. I was suffering from spondylosis, both cervical and lumbar. எனக்கு கழுத்து வலியும் என்னுடைய தோள்பட்டை வலியும் எனக்கு இருந்தது. And I went to many doctors. பல மருத்துவர்களை நான் சந்தித்தேன். Even I took steroids. மிகவும் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த மருந்துகளையும் நான் சாப்பிட்டேன். Then I didn't find any cure. அதிலெல்லாம் எனக்கு சுகம் கிடைக்கவில்லை. Then I get many other problems along with that. அதோடு சேர்ந்து வேறு பல பிரச்சனைகளும் எனக்கு இருந்தது. Whenever I go, they give antidepressants. இது மாதிரி நான் மருத்துவர்களை தேடி போகும்போது நான் அப்படியே மனம் படுத்து தூங்குறதுக்காக மாத்திரை கொடுத்தாங்க. And that made my condition worse. அதனால என்னுடைய மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. So because of these problems, I couldn't help my husband and also my children. இதனால என்னுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் நான் உதவியாக இருக்க முடியவில்லை. Then after through Mr. Maxwell, I came to know about Brother Johnson. சகோதரர் ஜான்சனை குறித்து சகோதரர் மேக்ஸ்வெல் வழியாக கேள்வியுற்றேன். Then he gave us some cassettes. அவர் சில அந்த கேசட் எனக்கு கொடுத்தாங்க. And by watching those cassettes, my faith increased. அந்த சிடிகளை கேசட் பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய விசுவாசம் உயர்த்தப்பட்டது. So I believe that one day God is going to heal me through Brother Johnson. சகோதரர் ஜான்சன் வழியாக இறைவன் எனக்கு சுகம் தருவார் என்ற நம்பிக்கை எனக்குள்ள இருந்தது. So we had a chance to meet him in Madurai. மதுரையில சென்று அவரை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. That day we met him and he didn't pray for me. He made another sister who was healed by the same problem to pray over me. எனக்கு அவர் ஜெபிக்கவில்லை, ஆனால் என்னை போன்றே பிரச்சனைக்கு உட்பட்டிருந்த ஒரு சகோதரியை கொண்டு எனக்கு ஜெபிக்க செய்தார். I was anointed and I was on the floor for more than an hour. ஆவியின் அபிஷேகம் தாக்கப்பட்டவளாக நான் தரையிலே 3 மணி நேரம் விழுந்து கிடந்தேன். 1 மணி நேரம் நான் விழுந்து கிடந்தேன். I couldn't lie on my left side, but that day was there for lying on my left. என்னுடைய இடது பக்கமாக நான் எப்பவுமே படுக்க முடியாத நிலை இருந்திருந்தாலும் அன்றைக்கு அந்த இடது பக்கமாகவே 1 மணி நேரம் படுத்திருந்தேன். Then after that I was healed completely of my back problem. Jesus touched me. I felt even the warmth. I felt the warmth of the ஒருவர் இயேசு ஆண்டவர் என்னை தொடுகிற அந்த சூடு உணர்வு என்னுடைய உடலிலே பட்டதை நான் உணரும் அளவுக்கு அவர் என்னை தொட்டார். We are all one family. We want every member to be healed. நாம் எல்லாரும் ஒரு குடும்பத்தை போன்றவர்கள். நாம் எல்லாரும் சுகமா இருக்கணும் நாம விரும்புகிறோம். Or do we break for lunch? இல்ல நம்ம சாப்பிட போயிடலாமா? We'll take one more healing session. That yes is not coming. சொல்ல மாட்டேங்கிறாங்க. Come on, shall we take one more healing session? இன்னும் ஒரு முறை